ஸ்டார்ட் பண்ணி எடுக்கிறதுக்கு முன்னாடி தினமும் செக் பண்ண வேண்டிய பாயிண்ட்ஸ் சிலது இருக்குது. இதை ப்ரீ ஸ்டார்ட் செக்குன்னு சொல்லுவாங்க. இந்த ப்ரீ செக்கில் முக்கியமான பாயிண்ட்டை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு டெய்லி இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இன்ஜின் ஆயிலோட லெவலை செக் பண்ணிக்கலாம். டிப்ஸ்டிக் ரைட் சைடில் இருக்குது. இந்த டிப்ஸ்டிக்கை எடுத்து ஆயில் லெவலை செக் பண்ணலாம். எடுத்தோன்னே பார்த்துடக்கூடாது. ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு வேஸ்ட் யூஸ் பண்ணி டிப்ஸ்டிக்கை க்ளீன் பண்ணிவிட்டு திரும்ப வச்சு பாருங்கள். ஓகே, இப்போ இந்த இன்ஜினோட ஆயில் லெவல் பார்க்குறேன். இது மேக்ஸிமம் லெவல் வரைக்கும் இருக்குது. ஓகே, ஸோ எப்போவுமே இப்போ இந்த இன்ஜினோட ஆயில் லெவல் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் லெவலில் இருக்குது. எப்போவுமே ஆயில் லெவல் செக் பண்ணும்போது மேக்ஸிமம் லெவலில் இருந்து மினிமம் லெவலுக்குள்ளே இந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கணும். மினிமம் லெவலுக்கு கீழே போனால் தான் பிரச்சனை. மினிமம் லெவலுக்கு கொஞ்சம் மேலே இருந்தால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, வண்டியை ஓட்டலாம். இன்ஜின் ஆயில் செக் பண்ண மாதிரியே கியர் பாக்ஸோட ஆயில் லெவல்லையும் தேவைப்பட்டதுன்னா டெய்லியும் கூட செக் பண்ணலாம். இதில் செக் பண்ணுறதுக்கு உண்டான டிப்ஸ்டிக் இங்கே கொடுத்துருக்கு. ஓகே, ஸோ ஆயிலோட அளவை செக் பண்ணிவிட்டு மினிமம் மேக்ஸிமம் லெவலுக்குள்ளே இருக்கான்னு பார்த்துக்கலாம். கியர் பாக்ஸோட ஆயில் மாதிரியே ஸ்டேரிங் பாக்ஸோட ஆயில் லெவலை செக் பண்ணுறதுக்கு இங்கே ஒரு நட்டு கொடுத்துருக்கு. தேவைப்படும் போது டெய்லியும் பண்ணணும் அப்படிங்கிற கட்டாயம் இல்லைனாலும் தேவைப்படும் போது இந்த நட்டை கழட்டினோம் அப்படின்னா ஆயில் வந்து ஸ்லைட்டாக கொஞ்சமாக வெளியே வரணும். அந்த அளவுக்கு ஆயில் இருந்தால் போதும். இன்கேஸ் ஆயில் இல்லை அப்படின்னா தேவையான அளவுக்கு ஃபில் பண்ணணும். ஆயிலோட கிரேட் பார்த்திங்கன்னா இன்ஜினில் 15W40 சுரக்ஷா, கியர் பாக்ஸில் சுரக்ஷாவோட டிரான்ஸ்மிஷன் ஆயில் 20W40, அதே மாதிரி ஸ்டேரிங் பாக்ஸில் EP90 கிரேட். கியர் பாக்ஸ் ஆயில் லெவலையும் ஸ்டேரிங் பாக்ஸோட ஆயில் லெவலையும் செக் பண்ண மாதிரி தேவைப்படும் போது ரியர் ஆக்ஸலோட இந்த பெல் ஹவுசிங், அப்கிரேட் ஆக்ஷனோட பெல் ஹவுசிங்கோட ஆயில் லெவல் செக் பண்ணுறது இங்கே ஒரு நட்டு கொடுத்துருக்கு. லெஃப்ட் சைடு இருக்க பெல் ஹவுசிங் ஆக்சுவலாக 1 லிட்டர் கெப்பாசிட்டி. அதே மாதிரி ரைட் சைடில் இருக்க பெல் ஹவுசிங் 1 லிட்டர் கெப்பாசிட்டி. கீழே சைடில் இருக்கிற நெட்டை கழட்டுறது மூலிமா ஆயில் கொஞ்சம் வெளியே வரும். அதுதான் இந்த ஆயிலோட லெவல். தேவைப்படும் போது இதை செக் பண்ணலாம். டெய்லியும் செக் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லைனாலும் தேவைப்படும் போது இதை செக் பண்ணிக்கலாம். ஆயில் சர்வீஸ் அப்போது மெக்கானிக்ஸ் ரெகுலராக செக் பண்ணுவாங்க. நாம் ஒரு மாதத்துக்கு ஒரு முறை செக் பண்ணாலும் நல்லது தான்.